மாப்பிள மாப்பிள ஹலோ மாப்பிள. மாப்பிள உன் வண்டியை சேர்த்து கொடுறா, அம்மாவுக்கு மாத்திரை வாங்க போகணும்டா. இல்லடா அம்மாட்ட கேட்டு வந்துடுறேன்டா. சரி மாப்பிள. அம்மா சிவா போய் வெளியே போய் வண்டி கேட்டாமா. இப்படியே அடுத்தவங்க கிட்ட வண்டி வாங்குறதுக்கு அவனுக்கு வெக்கமா இல்லையா? சோத்ததான் திங்கிறானான்னு தெரியல, இல்ல வேற ஏதாவது திங்கிறானான்னு தெரியல. இப்படியே ஓயாம வண்டி கேட்டு வந்துடுறான். போய் எடுத்துட்டு போய் கொடு. சரி என்ன வண்டி? சரி சிவா, நீயாப்பா? உனக்குதான் வண்டி கேட்டானா? ஆமா. என்னப்பா வந்து வாசல்லே நிக்கிற? நம்ம வீடு மாதிரி தானே, நீயே வந்து எடுத்துட்டு போக வேண்டியதானே? வாரி வாரி தூற்றும் இனி யாரு உனக்கு நாதி. சரிம்மா, நான் போயிட்டு வரேன். ஏய் நிப்பாட்டி மாட்டி, ஏன் வண்டி மாதிரி இருக்கீங்க? அம்மாவுக்கு மாத்திரை வாங்க போகணும்டா. போகும்போது நான் உனக்கு மணி போய் தரேன். இல்லை மாப்பிள்ள, உண்மையை சொல்லி வண்டி கேட்டா தர மாட்டேன்ல, அதனாலதான் அப்படி. நீ போய் சொல்றது கூட பிரச்சனை இல்லடா. அவ ஏன்டா? அம்மோ, மாமாக்கு ஒரு முத்தம் கூட அம்மோ.